Hey guys, Abin Pushpakaran here from Blue Academy and I'm back with Let's Talk Sound. So இதோட செயின் காமிக்கிறேன் வோக்கலோட செயின். ஸோ இது வந்து லைக் தெர் இஸ் அ டீகேபிட்டேட்டர் வந்துட்டு டீகேபிட்டேட்டரை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ தனியாக வரும். இது வந்து ஒரு சேச்சுரேஷன்னா ஒரு டிஸ்டார்ஷன் தான், ஏன்னா வெரி கண்ட்ரோல்டு டிஸ்டார்ஷன். And again, this is my main compression chain. Like இங்கே இருக்கு, எங்கே ஓப்பன் ஆயிருக்கு, 1 minute. நெக்ஸ்ட் விண்டோவில் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதுதான் அந்த மெயின் வோக்கல் மிக்ஸ் பஸ். ஸோ தனியாகவும் ட்ரீட் பண்ணியிருக்கு, மெயினாகவும் லைக் எல்லாமே கொஞ்சம் ஜெல் பண்ணுறதுக்காகவும் ட்ரீட் பண்ணியிருக்கு. ஸோ திஸ் ஒன் இஸ் அ LA2A ஃப்ரம் யூனிவர்சலோடைய. திஸ் இஸ் கால்ட் டெலிட்ரானிக்ஸ் LA2A. ஓகே, LA2A வந்துட்டு இட்ஸ் கால்ட் அ லெவலிங் ஆம்ப்ளிஃபயர். லெவலிங் ஆம்ப்ளிஃபயர்னா கம்ப்ரெஷன் தான், ஆனால் இது வந்துட்டு ரொம்ப விண்டேஜ் மாடல் கம்ப்ரெஷன். இது வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி என்ஜினியர்ஸுக்கும் இது ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து இதை ரொம்ப ஈஸியாக சொன்னேன். திஸ் இஸ் அ லேசி கம்ப்ரெசர், லேசி. இப்போ இந்த பாட்டு மாதிரி தான். சத்யா எப்படி வருது, ஹே கவிதையே, இப்படி தான் இருக்கும் இந்த கம்ப்ரெசரும். ஓகே பாருங்க, ஸோ இந்த கம்ப்ரெசரோட மூமெண்ட்ஸ் பாருங்க. ஹே கவிதையே கூறில் நெடில் கலவையே. ஸோ பேசிக்கலி அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப லைக் ஒரு மெலடிக்கலாக இந்த கம்ப்ரெசர் ஒர்க் பண்ணும். அதுக்கு மேலே லைக் இந்த கம்ப்ரெசருக்கு ஒரு சவுண்டு இருக்குது, லைக் கம்ப்ரெசரோட ஒரு கலர் இருக்குது. பிகாஸ் இந்த கம்ப்ரெசரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. LA2A வந்துட்டு இது வந்துட்டு இதோட LA2A கிரே எடிஷன், இதோட சில்வர் எடிஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எடிஷன்ஸ் இருக்குது. லைக் ஈவன் யூனிவர்சல் ஆடியோலே சும்மா வந்து இப்போதைக்கு காமிக்கிறேன். யூனிவர்சல் ஆடியோ எங்கே இருக்கு, டெலிட்ரானிக்ஸ் கமாண்ட். யா, ஸோ இந்த கிரே எடிஷன் இருக்குது, லெகசி வெர்ஷன் இருக்குது, சில்வர் வெர்ஷனும் இருக்குது. ஓகே, ஸோ பேசிக்கலி இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஸ்லோ கம்ப்ரெஷன். அண்ட் இந்த ஒரு கலர் இருக்கு, இந்த ஒரு மோடுக்கு வந்து ஒரு தனி கலர் இருக்கு. ஸோ இஃப் யூ ஆட் திஸ் யூ ஆர் கெட்டிங் அ டிஃப்ரெண்ட் டொனாலிட்டி. ஓகே பாருங்க, ஹே கவிதையே கூறில் நெடில் கலவையே. ஸோ அது பேசிக்கலி அந்த கம்ப்ரெசரோட ஒரு சவுண்டிங் தான் ஆக்சுவலி. லைக் ஈவன் டீகேப்ஸும் அந்த மாதிரி தான். லைக் டீகேப்டேட்டும் வந்து ஒரு சேச்சுரேஷன், இது வந்துட்டு ஒரு நீவ் மோடில் சேச்சுரேட் பண்ணியிருக்கு, ரொம்ப ட்ரைவ் பண்ணியிருக்கு. ஆனால் வந்துட்டு இங்கே மிக்ஸ் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக தான் பண்ணியிருக்கு. ஸோ திஸ் இஸ் அ சேச்சுரேஷன் வந்து இட் இஸ் யூஸ் டு ஆட் எனர்ஜி. ரொம்ப ஈஸியாக சொன்னால் இட் இஸ் யூஸ் டு ஆட் எனர்ஜி தட் that has to be added into the vocals. அதுக்காக தான் லைக் அந்த டீகேப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு. ஆஃப்டர் தட் ஐ ஆடட் சம் மோர் என்ன சொல்றது, லைக் வந்து ஒரு டெப்த். ஓகே, ஐ யூஸ்ட் டெலிட்ரானிக்ஸ். அது வந்து ஒன்று வந்து டெப்த் ஆட் பண்ணதுக்கும் அந்த டைனாமிக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஓவர் கம்ப்ரெஸ்ட் ஆகாது. பிகாஸ் சி ஃபஸ்ட்டு மெயின் செயினில் வந்து ஐ யூஸ்ட் அன் API 2500, தட் இஸ் அ லைக் VCA கம்ப்ரெஷன், ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். அண்ட் ஆன் த மிக்ஸ் பஸ் ஐ யூஸ்ட் அ டெலிட்ரானிக்ஸ். அது வந்து எல்லாமே கொஞ்சம் ஜெல் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் உட்கார வைக்கிறதுக்கும். இது அடுத்த லைனில் கொஞ்சம் ஹை போகும், ஹை நோட்ஸுக்கெல்லாம் போகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு ரொம்ப மெலடிக்கலாக அப்படி ஃப்ளோவாக போகும். ஸோ நான் அது ஒரு மியூசிக்கல் மிக்ஸு தான். ஓகே, மியூசிக்கலாக திங்க் பண்ணி தான் அது மிக்ஸ் பண்ணுறேன், அந்த மெலடிக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, அதுக்கப்புறம் இது இந்த பிளகின்ஸ் எல்லாம் போட்ட போது இட் வாஸ் ஹேவிங் அ லிட்டில் கைண்ட் ஆஃப் அ கலரேஷன். ஸோ அந்த கலரேஷன் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஐ யூஸ்ட் ஃபில்டர் அகெயின் ஆன் த மிக்ஸ் பஸ். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய ப்ராசஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா திஸ் வாஸ் ரெக்கார்டட் இன் ஹோம் ரெக்கார்டிங்கில் ரெக்கார்ட் பண்ணும்போது சம்டைம்ஸ் வி ஹாவ் டு யூஸ் லிட்டில் பிட் மோர் ஆஃப் பிளகின்ஸ். வை? பிகாஸ் இது வந்துட்டு நம்ம ஒரு வெரி ப்ரீஆம்பில் ரெக்கார்ட் பண்ணது கிடையாது. திஸ் இஸ் ரெக்கார்டட் இன் அ நார்மல் சவுண்ட் கார்டு, ஐ கெஸ் அப்போலோ ட்வின் மாதிரி ஏதோ சவுண்ட் கார்டில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. பட் ரெக்கார்டிங் இஸ் வெரி டீசென்ட்.
ஆனா சின்ன ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் அந்த ப்ரியாம்போட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாமே கொண்டு வந்துக்கு தான் இந்த மாரி 550s எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில பார்த்தா லைக் அந்த பிரசன்ஸ் ஏர் பேண்ட்ல வந்துட்டு ஏர் பேண்ட் லைக் 10க்கு மேல இல்ல 10ல இருந்து எல்லாமே ஐ கால் இட் அஸ் ஏர் பேண்ட். ஸோ ஒரு 4 டிபிக்கு கொஞ்சம் புஷ் இங்க ஒரு பிரசன்ஸ் ரேஞ்சில 2 டிபி ஆஃப் புஷ் அண்ட் இங்க 50 ஹெர்ட்ஸ்ல நான் வந்து ஏத்தியிருக்கு. இட்ஸ் ஜஸ்ட் அ ஃபீல் ஓகே. ஒரு ஒரு 50 ஹெர்ட்ஸ்ல வோக்கல்ஸ்ல எதுவும் கிடையாது. இருந்தாலும் அது ஒரு ஃபீல். நம்ம ஏத்தும்போது வந்துருச்சு ஒரு நம்பிக்கை. ஓகே. அந்த நம்பிக்கையில தான் ஏத்துனேன். ஸோ அது அப்புறம் திஸ் ஒன் இஸ் அ ரிஃபைன்மெண்ட் பிளகின். திஸ் இஸ் ஃப்ரம் பிரெயின்வாக்ஸ் பிளகின் ஏலியன்ஸோட ரிஃபைன்மெண்ட் பிளகின். ஸோ இன்னொருத்தர் யாரோ ஹார்ஷ்னஸ் கண்ட்ரோல் கேட்டிருந்தாரு. யாரு கேட்டிருந்த? சஞ்சு அரக்கல் வந்துட்டு ஹார்ஷ்னஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு கேட்டது. டிஜிட்டல் ஹார்ஷ்னஸ். ஸோ ஓகே. சுஹாஸ் ஓகே. How to add presence and air on vocals without harshness. Okay. How to correctly for different. ஓகே. ஸோ சுஹாஸுக்கும் சஞ்சுவுக்கும் ஒரு அடியா ஒரு ஆன்சர், ஈஸியான ஆன்சர். ஸோ ஹார்ஷ்னஸ் கண்ட்ரோலுக்கு ஐ யூஸ் திஸ் கைண்ட் ஆஃப் ஒரு பிளகின் ஐ யூஸ் பண்ணுது. பிஎக்ஸ் ரிஃபைன்மெண்ட் சொல்லிட்டு ஹார்ஷ்னஸ் கண்ட்ரோலுக்கு. அப்புறம் சுஹாஸ் வந்துட்டு ப்ரெசன்ஸ் அண்ட் இன்னொன்று ஹார்ஷ்னஸ் கண்ட்ரோல் ப்ரெசன்ஸ் அண்ட் டெப்த் எல்லாமே கேட்டிருக்கும்ல. ஓகே. ஏர் ஸோ சுஹாஸ் ஸோ இது வந்துட்டு ஏர் பேண்ட். நான் வந்து 10 டிபிக்கு மேலே ஏபிஐயில் கொஞ்சம் ஏற்றி இருக்கு. அண்ட் இது வந்துட்டு லைக் ஒரு ப்ரெசன்ஸ் 8Kல தான் நான் வந்துட்டு ப்ரெசன்ஸ் கொஞ்சம் ஏற்றி இருக்கு. தென் லைக் இது 8K கிடையாது ஆக்சுவலி. ஓகே. இது என்ன ரேஞ்சு? இதில் நான் வந்துட்டு ப்ரெசன்ஸ் ஏற்றலை ஆக்சுவலி. இது ஐயோ ஆமாடா, இது 8K கிடையாது, கட் பண்ணோம். ஓகே. இதில் வந்துட்டு மிட் ஓகே. இதில் வந்துட்டு மிட் ஃப்ரீக்வன்சிஸ் ஏற்றிருக்கு. நான் இதில் கொஞ்சம் மிட் ஃப்ரீக்வன்சிஸ் ஏற்றிருக்கு. அப்புறம் வந்துட்டு ஓகே அந்த EQ செக்ஷன்லேருந்து திருப்பி நான் ஒரு கட்டு. ஓகே. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்துட்டு சுஹாஸ் இதில் வந்துட்டு ப்ரெசன்ஸ்னா 10Kல ஏற்றிருக்கு. அப்புறம் ப்ரெசன்ஸ் இல்லை ஏர் பேண்ட். ஓகே சாரி 10K லைக் கிட்டத்தட்ட ஒரு ப்ரெசன்ஸும் ஏர் பேண்ட் எல்லாமே கொஞ்சம் ஏறும் ஆக்சுவலி 10Kல ஏற்றுனா. அப்புறம் வந்துட்டு இங்கே கொஞ்சம் மிட் லைக் தட் மிட் ஃப்ரீக்வன்சிஸ் கொஞ்சம் வோக்கல்ஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு வர்றதுக்கு தான் இந்த மிட் ஃப்ரீக்வன்சிஸ் ஏற்றி இருக்கு. 0.8 அந்த மாதிரி. தென் லைக் டெப்த்து இப்போ 50 ஹெட்ஸில் வோக்கல்ஸில் டெப்த் எதுவும் கிடையாது. ஆனால் எனக்கு அது ஏற்றின போது ஒரு ஃபீல் ஒரு குட் ஃபீலிங் வந்துருச்சு. எதுவும் தெரியாது. இருந்தாலும் 50 ஹெட்ஸில் நான் அங்கே ஒரு 2 டிபி ஆஃப் பூஸ்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சுகம் அங்கே ஏற்றும்போது ஏதோ என்னோட காதுக்கு அது செட் ஆச்சு. ஆனால் தியரட்டிக்கலி இட் இஸ் ராங். ஓகே. பட் ஐ டோன்ட் நோ வை. அது எனக்கு கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு சின்ன ரவுண்ட் ஃபீல். கண்டிப்பாக 50 ஏற்றும்போது அதோட லைக் அட்ஜஸ்டன்ட் ஃப்ரீக்வன்சிஸ் எல்லாமே ஏறும். ஸோ மேபி அதனாலேயா இருக்கலாம். ஸோ இட் வாஸ் சவுண்டிங் குட் ஃபார் மீ. அதனால் நான் அதை ஏற்றிட்டேன். தென் எப்பவுமே லைக் அந்த ஷெஃப் இருக்கே இப்படி சாஸ் போடலாம், உப்பு போடுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு உப்பு தான் எனக்கு இந்த நோவல் டெக். ஓகே. வோக்கல் என்ஹான்சர் இது போட்டால் எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். ஓகே. ஸோ அது வந்துட்டு 7 to 15 கிலோ ஹெர்ட்ஸில் சின்னதாக ஒரு ப்ரெசன்ஸ் அண்ட் ஏர் ரெண்டுமே ஏறும் இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு உப்பு தான் இது. ஸோ வோக்கல் நோவல் டெக்கோட வோக்கல் என்ஹான்சர் ஆட் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான். அப்புறம் சஞ்சய் அரக்கலுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். பிகாஸ் ஹார்ஷ்னஸ் வந்து டிஜிட்டல் ஹார்ஷ்னஸ் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஹார்ஷ்னஸ் வந்து டிஜிட்டலாக இருந்தாலும் அனலாகலாக இருந்தாலும் ஹார்ஷ்னஸ் தான். ஓகே. ஸோ பேசிக்கலி ஒரு 3K இல்லை ஒரு 3.5 இல்லை 2.5 அந்த ரேஞ்சில் ஒரு கொஞ்சம் ஹார்ஷ்னஸ் இருக்கும். மோஸ்ட்லி அதுதான் வந்து கொஞ்சம் ஹார்ஷ் நமக்கு காதுக்கு. ஃப்ளச்சர் அண்ட் மன்சன் கர்வ் அந்த மாதிரி அது கேட்டுருச்சுன்னா அதை பற்றி கொஞ்சம் படித்தா இன்னும் ஈஸியாக இருக்கும் புரியறதுக்கு. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் நமக்கு காதுக்கு ரொம்ப நல்லா கேட்கும் ஆக்சுவலி. ஸோ அதனால தான் நமக்கு அந்த ஃப்ரீக்வன்சிஸ் கொஞ்சம் ஹார்ஷாக தோணும். ஓகே. லைக் 3K 2.5 அந்த ரேஞ்சு அது கொஞ்சம் டிப் பண்ண அந்த ஹார்ஷ்னஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா இந்த மாதிரி பிஎக்ஸ் ரிஃபைன்மெண்ட் பிளகின்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் வந்து நிறைய வயலின் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நாதஸ்வரத்துக்கு எல்லாமே இது நிறைய யூஸ் பண்ணோம். அது கொஞ்சம் பிகாஸ் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ அதுக்கு எல்லாமே வந்துட்டு ஐ யூஸ் திஸ் ரிஃபைன்மெண்ட். இல்லைன்னா நான் டிஎஸ் கூட யூஸ் பண்ணுவோம். டிஎஸ்ஆர் வந்துட்டு ஃபேஃபில்டரோட டிஎஸ்ஆர் வந்து இன்னொரு மோடில் யூஸ் பண்ணலாம். அதை பற்றி நெக்ஸ்ட்டு இதே லாங்காக போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் வரேன். ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? ஸோ ஆமாம். ஸோ வோக்கல்ஸோட ட்ரீட்மெண்ட் வந்து லைக் இப்படி தான். ஸோ கொஞ்சம் எனர்ஜி வேணும்னா ஐ ஆட் சேச்சுரேஷன், இல்லை கொஞ்சம் அந்த லெவலிங்காக ஐ யூஸ் கம்ப்ரெசர். அது வந்துட்டு ரொம்ப மினிமலாக யூஸ் பண்ணும். அண்ட் ஐ யூஸ் மேக்ஸிமம் டிரான்ஸ்பரண்ட் கம்ப்ரெசர்ஸ் லைக் API 2500 ஒரு ஆனால் டிரான்ஸ்பரண்ட் வந்து கொஞ்சம் ஃபிலிமி சாங்ஸ், கொஞ்சம் கமர்ஷியல் சாங்ஸாக இருந்தால் ஐ யூஸ் மோர் டிரான்ஸ்பரண்ட். இல்லை கொஞ்சம் இது ஒரு ஜாஸ் சாங்னால தான் ஐ யூஸ் தட் எலக்ட்ரானிக்ஸ். எல்லா செயினும் இப்படி இருக்கணும்னு இல்லை. இதனோட எப்பவுமே டெய்லி அப்ரோச் கிடையாது. லைக் எல்லா சாங்ஸுக்கும் இந்த சேம் அப்ரோச்னு கிடையாது. அதில் சில விஷயங்கள் நான் வந்துட்டு எப்பவுமே யூஸ் பண்ணுறது Q3 ஃபில்டர்ஸ் வந்து இதுதான் எப்பவுமே யூஸ் பண்ணோம். அப்புறம் மற்றதெல்லாமே மாறிட்டே இருக்கும். ஓகே, மற்றதெல்லாமே எப்பவுமே மாறிட்டு இருக்கும். ஸோ API 550 இந்த சாங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டெலிட்ரானிக்ஸும் இந்த சாங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக வந்துட்டு அவ்வளோ சாங்ஸில் நான் டெலிட்ரானிக்ஸ் அவ்வளோ யூஸ் பண்ணதில்லை. LA2A. ஓகே, ஸோ அந்த டிபெண்ட்ஸ் அந்த சாங்க்கு தேவையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி என்னோட செயின் மாறிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது வந்துட்டு ஃபிக்ஸட் செயின் கிடையாது. அண்ட் தெர் இஸ் நோ லைக் தியரட்டிக்கல் இந்த மாதிரியே யூஸ் பண்ணணும் இல்லை. யூ கேன் யூஸ் லைக் இப்போ மேபி ஃபில்டர் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அந்த டோனுக்கு ஏற்ற மாதிரி ஐ சேஞ்ச் மை மைண்ட். அண்ட் லைக் சம்டைம்ஸ் இங்கே ஓவர் டிரைவ் கூட ட்ரை பண்ணியிருக்கு. ஓகே, அண்ட் யா இது கூட நான் சொல்கிறேன். ஸோ ரிவர்பும் யூஸ் பண்ணியிருக்கு, டிலேயும் யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ டிலேயில் வந்துட்டு லைக் ஐ புட் அன் எக்ஸைட்டர் ஜஸ்ட் டு மேக் இட் த டிலேஸ் லிட்டில் பிரைட்டர். அப்புறம் இதில் ஒரு சும்மா ஒரு 1/4 அண்ட் 1/8 ஒரு ஸ்டீரியோ டிலே. அண்ட் எப்பவுமே லோ கட் அண்ட் ஹை கட் வந்துட்டு ரொம்ப மெயின். ஸோ ஃபில்டர்ஸ் பண்ணோம். ஸோ இவ்வளோதான், லைக் வோக்கல்ஸை பற்றி சொன்னால் இவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ பாய், தேங்க்யூ.